ஹே ஹாய் ஹலோ வெல்கம். நேற்று நைட்டு ஸ்னோ ஸ்ட்ராம் இருந்தது. ஸோ இன்றைக்கி ஃபுல்லாக மார்னிங் ஃப்ளரீஸ் மட்டும் பெஞ்சிட்ருக்கு. வாங்க எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலாம். ஸ்னோவில் நம்ம கேர்ஃபுல்லாக கால் வைக்கணுன்னா இந்த மாதிரி ஒரு வின்டர் பூட், ஸ்னோ பூட் போட்டிருந்தால் தான் நம்மளால் நடக்க முடியும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த கார் நிறுத்தி அதுக்கு கீழே மட்டும் ஸ்னோ கரெக்டாக கவர் ஆகிருக்கு பாருங்கள். ஸோ அட்லீஸ்ட் ஒரு 3 inch ஸ்னோ பெஞ்சிருக்கு நைட்டில். இந்த மரம்லாம் பார்த்திங்கன்னா தெரியும், ஃபால் சீசனுக்கு அப்புறம் முடிஞ்சு ஸ்னோவில் ஃபுல்லாக இலையெல்லாம் எதுவுமே இல்லாமல் ட்ரையாக இருக்குது. ஸோ ஒரு சில மரம் மட்டும்தான் லைக் இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ மாதிரி இருக்குல்ல, அதெல்லாம் மட்டும்தான் அப்படியே கவராக இருக்கும். மற்றதெல்லாம் லீவ்ஸ் எல்லாம் விழுந்து. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோங்க. எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.